பருத்தி மூட்டை பேசாமல் குடவுனில் இருந்திருக்கலாம். இன்றைக்கி நடந்த ஜனநாயகன் கேஸை பற்றி தான் சொல்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஆனரபிள் ஜட்ஜ் பிடி ஆஷா கிட்ட தான் இந்த கேஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி பாசிட்டிவாக வந்துடும் தான் நினச்சிருப்போம். ஆனால் பாசிட்டிவாக வர கிடையாது. அவங்க புதுசாக ஒரு டீமை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அவங்க ரீசென்சர் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணது நம்ம ஆனரபிள் ஜட்ஜ் பிடி ஆஷா தான். இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இவங்க ரிவைசிங் கமிட்டி கிட்ட படத்தை கொடுத்துட்டு அவங்க ரீசென்சர் பண்ணுறதுக்குள்ளே 20 நாள் ஆகிடும். அப்புறம் February மிட்டுக்கு தான் போயிடும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் உள்ளே வந்துடுவாங்க. எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆக போகிறது கிடையாது. மேல இல்லை ஜூன் ஜூலையில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்க ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டே என்ன பண்ணியிருக்கலாம், January 9 கேஸை வித்ட்ரா பண்ணிவிட்டு ரிவைசிங் கமிட்டி கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா படம் இன்னத்துக்கு ரீசென்சர் ஆகி வந்திருக்கும். படமும் ரிலீஸ் ஆகிருக்கும், நம்மளும் செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம். இது என்னோட ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதான்றது கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.